Hi guys, welcome to Bose channel. In the video நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா இதுக்கு முன்னாடி நம்ம போஸ்ட் பண்ண வீடியோலாம் பார்த்திருப்பீங்க. வீடியோ குவாலிட்டி அந்த அளவுக்கு உங்களுக்கு பிடிச்சாங்கிறது முக்கியமான காரணம் வந்து நாங்க ஃபோன்ல வீடியோ எடுத்தோம். இந்த வீடியோவை நாங்க ஃபோன்ல தான் எடுக்கிறோம். இது என்னடா வீடியோன்னு கேட்டீங்கன்னா இது வந்து நம்ம சேனலோட முக்கியமான அப்டேட்டை பற்றின வீடியோ. ஏன்னா நம்ம சேனலுக்கோசம் நம்ம வந்து ஒரு கேமரா ட்ரைபாட் வாங்கியிருக்கோம். அந்த கேமரா ட்ரைபாடோட அன்பாக்சிங் தான் இப்போ நீங்கள் பார்த்துருக்கீங்க. வாங்க பார்க்கலாம். வாங்க அப்போ ட்ரைபாட்லேருந்து பார்க்கலாம். ட்ரைபாடை பற்றி லோகேஷ் சொல்லுவார். கேமராவோட சேர்த்து ட்ரைபாடும் தான் காம்போவில் வாங்கினோம். இதுதான் அந்த ட்ரைபாடு, டிஜிடெக் ட்ரைபாட். இந்த ட்ரைபாடோட மாடல் நேம் வந்து DTR 550 LW. ஸோ எதுக்கு மாடல் நேம் சொல்கிறேன்னா, நீங்களும் ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்கீங்க, இல்லை ஏதாவது ஷார்ட் ஃபிலிம் எடுக்கிறீங்க, சாங் ஷூட் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த ட்ரைபாட் கொஞ்சம் மினிமம் வெயிட்டாக நல்லா ஃப்ளெக்சிபிளாக இருக்கும், குவாலிட்டியாக நல்லா இருக்குது பட்ஜெட்டில். இது வந்து 1500-600 அந்த ரேஞ்சில் தான் வரும். ஸோ இதோட ஸ்பெக்ஸ் நான் ஒன்று நான் சொல்கிறேன். இதோட வெயிட் வந்து 5 kgs தான், ட்ரைபாடோட வெயிட் சொல்கிறேன். நெக்ஸ்ட்டு இதோட ஹைட் வந்து 5.57 mm. ஹைட் மீன்ஸ் ஆல்மோஸ்ட் 6 feet இருக்குது. நெக்ஸ்ட் இதோட ஃப்ளெக்சிபிள் பார்த்தீங்கன்னா, கேமரா நீங்கள் வந்து ரொட்டேட் மாடல் எடுக்கிறீங்க, லோ ஆங்கிள் எடுக்கிறீங்கன்னா இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது பார்த்தீங்களா, இதை வச்சு கூட நீங்கள் நல்லா ஃப்ளெக்சிபிளாக எடுக்கலாம். ரொட்டேஷனில் இல்லை லோ ஆங்கிளில் இல்லை கொஞ்சம் அப் ஆங்கிள் எடுக்கணும் அப்படின்னா நல்லா எடுக்கலாம். இதோட ஃபுல் ஸ்பெக்ஸ் வந்து நான் இதை கொஞ்சம் பிரித்து காட்டியிருக்குன்னா உங்களுக்கு இன்னும் நல்லா தெளிவாக தெரியும் நினைக்கிறேன். ஸோ நம்ம பார்த்துக்கலாம். ஸோ அதுக்கு உள்ள ஒரு சேஃப்டியாக ஒரு பவுச் கொடுத்துருக்காங்க. பிளாக் கலர் ஸோ எவ்வளோ சேஃப்டியாக கொடுத்துருக்காங்க. பாக்ஸு, பவுச்சுக்குள்ளே இந்த கவரு. ஸோ இதான் அந்த ட்ரைபாட்டோட ஃபுல் லுக்கு. டிஜிடெக் DV ட்ரைபாட் இதோட நேம். இது பார்த்தீங்கன்னா 3 sections ஆஃப் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது. அப்படின்னா என்னன்னா, இந்த 2 கிளிப்பும் நீங்கள் கழட்டிட்டீங்கன்னா இது இது ஒரு ஸ்டிக்கு, இது செகண்ட் ஸ்டிக்கு, இது தேர்ட் ஸ்டிக்கு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபீட் ஹைட் கொடுக்கறதுக்காக. இது நீங்கள் எந்த மாடலில் வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த ஆங்கிள் தேவைப்படுதோ, நீங்கள் எந்த ஆங்கிளில் வச்சு வீடியோ எடுக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் செட் பண்ணிக்கலாம். இப்போ லோ ஆங்கிளில் வச்சு எடுக்கிறீங்கன்னா இங்கேயே உங்களுக்கு போகும், கரெக்டாக இருக்கும். இந்த நார்மலாக நிற்க வச்சுனாலே இந்த லோ ஆங்கிள் வந்து நீங்கள் எடுக்கலாம். இந்த ஹூக் எதுக்கு அப்படின்னா, சப்போஸ் நீங்கள் ஹைட்டாக வச்சு ஒரு கேமராவில் ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறீங்க, இல்லை வெட்டிங்கில் வந்து ஒரு வீடியோ கவரேஜ் எடுக்கிறீங்க அப்படின்னா இந்த ஹூக்கில் வந்து நீங்கள் உங்கள் கால் வச்சு பேலன்ஸ் பண்ணிடலாம். ஸோ இந்த ட்ரைபாட் வந்து உங்களுக்கு பேலன்ஸிங்காக நிற்கும் நம்ம கேமரா வச்சு எடுக்கும்போது. ஸோ அதுக்காக தான் இந்த ஹூக் கொடுத்துருக்காங்க. ஸோ இது இன்னும் ஹைட் வச்சு காட்டணுன்னா நம்ம கேமராவில் இடம் இல்லை. ஸோ இப்படியே இதோட ஃபுல் லுக்கும் காட்டுறேன். இதில் க்ரீன் கலரில் ஒரு லிக்விட் கொடுத்துருக்காங்க. ஸோ இது எதுக்கு சூர்யா? ஜவுன் நரேஷ் வந்து பாக்ஸ் எடுத்து காட்டுறேன். நானே சொல்லிடுறேன். இந்த க்ரீன் லிக்விட் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் கேமரா வச்சிங்கன்னா அது உங்களுக்கு ஸ்டேபிளாக இருக்கா இல்லை எந்த சைடு டவுனாக இருக்குது எந்த சைடு அப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு காட்டுறதுக்கு இது. நீங்கள் இப்போ இது பப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இப்போ நீங்கள் கேமரா வச்சிங்கன்னா இந்த 2 கோடுக்கு சென்டராக இருந்ததுன்னா அது வந்து சென்டராக இருக்குன்னு அர்த்தம். இப்போ சப்போஸ் இந்த கோட்டில் இருந்தால் இந்த சைடு டவுனாக இருக்குன்னு அர்த்தம், இந்த கோட்டில் இருந்தால் இந்த சைடு டவுனாக இருக்குன்னு அர்த்தம் உங்களுக்கு. ஸோ கேமரா வந்து சென்டராக வைக்கிறதுக்கான ஒரு டயாமீட்டர் தான் அது. சொல்கிறீங்க? ஆமாம் ஆமாம். இந்த லாக் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் கேமரா வந்து ஃப்ரண்ட்லேயே வச்சுக்கலாம், பேக்லேயே வச்சுக்கலாம். பேக்கில் வச்சுக்கலாம்னா எதில்? மேலே இந்த மோல்டு இல்லையா? மோல்டு இதுதான் ட்ரைபாட் மவுண்ட். உங்களுக்கு கேமராவில் கேமரா கீழே ஒரு ஹோல் இருக்கும், அதில் வந்து நீங்கள் இது பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதை நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா இந்த இது தூண்டலாம். பட் எங்களுக்கே தெரியல, ஆனால் எதுக்குன்னு சொல்லிட்டு நாங்களும் இதை தேடித்தான் இருக்கோம். என்னன்னு தெரிஞ்சதுன்னா நீங்களும் எங்கள் வீடியோக்குள்ள கமெண்ட் பண்ணிங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை விட்டுருங்க. அடுத்தது வந்து இந்த ஊக்கு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இது நீங்கள் ஊக்கு இல்லைங்க, லாக்கு தப்பா சொல்லிட்டேன். இந்த லாக் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் இந்த மண்டையை வந்து இப்படி வச்சிங்கன்னா கேமராவில் ஒன்றும் தெரியாது. இப்படி வச்சிட்டிங்கன்னா
இந்த இதை வந்து ரொட்டேட் பண்ணுறதுக்கு வந்து உங்களுக்கு வந்து இந்த லாக்கை நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா போதும். இந்த லாக் யூஸ் பண்ணிட்டு நான் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, உங்களுக்கு ரொட்டேஷனில் நீங்கள் கேமரா வந்து சுற்றி எடுக்கணும் அப்படின்னா ஸோ இந்த ஹோல்டிங்கில் நீங்கள் பிடிச்சி அதே மாதிரி இந்த லாக் யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் கேமரா வெயிட்டையும் பார்த்துங்க. ஏன்னா ஓரளவுக்கு மினிமம் வெயிட் இந்த இது ரொம்ப லூஸாக இருந்ததுன்னா உங்களுக்கு கொஞ்சம் இது வராது, கிரிப் வராது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இது எதுக்குன்னா இது வந்து நீங்கள் ரோல் பண்ண இப்போ நீங்கள் கேமரா வந்து நீங்கள் இங்கே கீழே இருக்க இந்த 3 செக்ஷன்ஸ் பார்த்தீங்களா, இதை வச்சுட்டு எனக்கு இதை வந்து இந்த செக்ஷனை நீங்கள் வந்து எலாபரேட் பண்ண தேவையில்ல, வெறும் மேலே இருக்க கேமரா மட்டும் நீங்கள் ஹைட்டு தூக்கணும் அப்படின்னா அப்போ நீங்கள் இதை வச்சு எப்படி நைஸ்குமா நீங்கள் சொல்லுங்கள். இது வந்து நீங்கள் ரோல் பண்ண கேமரா இது உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகும், தெரியுதுங்களா? கிட்ட கூட காட்டுறாங்க பாருங்கள். அதிகமாக சுத்தம் இல்லை, பட் ஆனால் போகும். அதுதான் நீங்கள் எவ்வளோ ஃப்ளெக்சிபிளாக வேணும், எவ்வளோ ஹைட் வேணுமோ அதை ரொட்டேட் பண்ணி நீங்கள் ஹைட் வந்து வச்சுக்கலாம். ஸோ அதுக்காக தான் அந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டு. அவ்வளோதாங்க. ஸோ இது வந்து ட்ரைபாட் முக்கியமான திங் பாருங்க. இது வந்து ஹேண்ட் வந்து எதுக்குன்னா இப்போ நீங்கள் இந்த ட்ரைபாடாமல் இல்லாமல் மோனோபாடாகவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கேமரா வச்சுட்டு ரன்னிங் ஷாட் எடுக்கிறாங்க இருந்தால் நீங்கள் ட்ரைபாட் மூவிங்கில் எடுக்கிறீங்க, பைக்கில் இருந்துட்டு எடுக்கிறீங்க, இல்லை நீங்கள் ரன்னிங்கில் இருந்துட்டு அவங்களும் ஆப்போசிட்ல இருந்து ரன்னிங்கில் வராங்கன்னா ஸோ இது மோனோபாடாக வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஹேண்டில் வச்சு எடுக்கலாம், வாக்கிங்லேயே எடுக்கலாம், இல்லை ரன்னிங்கில் எடுக்கலாம். ஆனால் என்ன ஒன்று வீடியோ ஷேக்கிங்கிறது கண்டிப்பாக வரதான் செய்யும். நமக்கு அது ஒரு ஆப்ஷன் தேவைப்படுதுன்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்காக தான் அந்த ஹேண்டில். இதை பற்றி ட்ரைபாடை பற்றி நாங்கள் எங்களுக்கு தெரிஞ்ச வரையும் சொல்லிட்டோம். அப்படி சப்போஸ் ஏதாவது மிஸ் ஆயிருந்ததுன்னா நீங்கள் கமெண்ட்டில் எங்களுக்கு கண்டிப்பாக தெரிவிக்கலாம். ஸோ அடுத்து நாங்கள் முக்கியமான அப்கிரேடுன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அது ஒன்றும் இல்லை, Canon 200D Mark II அப்படின்ற ஒரு ஃபேமஸான பட்ஜெட்டபிள் கேமரா தான். அந்த கேமரா நிறைய யூடியூபர்ஸும் சரி பிகினர்ஸும் சரி யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதை பற்றி தான் நம்ம நரேஷ் குமார் அவர்கள் சொல்ல போகிறாரு. நான் அதில் எக்ஸ்பர்ட்டு பெரிய குளுத்தினா அவர் தான் அவர் சொல்லுவார். இல்லை ஒன்றும் கிடையாது, எனக்கு தெரிஞ்சு தட்டக்கா புத்தகம் தான், அதை வச்சு நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வாங்க கேமரா பார்த்துடலாம். சரி, நான் இப்போ வந்து பாக்ஸ் பண்ணிடுறேன். இதுதான் அதோட பாக்ஸு. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 51,000. இது அதோட பாக்ஸ் இல்லை ராஜா, ஃப்ளிப்கார்ட்டோட பாக்ஸ். நம்ம ஆன்லைனில் ஆர்டர் பண்ணோம்ல, ஃப்ளிப்கார்ட்டில் தான் வந்து அந்த பாக்ஸோ. நீ கேமரா பாக்ஸ் இல்லை, கேமரா உள்ள இருக்கு, அதை முதல்ல காட்டு, தெளிவாக சொல்லு. இது வந்து டியூல் லென்ஸோட வருது, அது 62,000 சம்திங் வருது. ஆனால் எங்களுக்கு இப்போதைக்கு அது அவைலபிள் இல்லை, ஏன்னா அந்த செகண்ட் லென்ஸ் வந்து கிடைக்கல எங்கேயுமே. எங்களுக்கு அவைலபிள் இல்லை, ஆன்லைனில் டியூவல் லென்ஸோட ஸ்டாக் வந்து அவைலபிள் இல்லை. பிகாஸ் டிமாண்ட் அதிகமாக இருக்குது இந்த கேமராக்கு. ஸோ முடிஞ்சால் ஆன்லைனில் வாங்க, இல்லைனா ஷோரூமில் கூட போய் ட்ரை பண்ணுங்க. அதேமாரி ஷோரூமில் வாங்கினா கிரெடிட் கார்டு இஎம்ஐயில் வாங்குற மாதிரி இருந்தால் 12 months வரைக்கும் டியூரேஷன் இருக்குது, அதுக்கு மேலே இல்லை. நாங்களே கிரெடிட் கார்டு இஎம்ஐயில் தான் வாங்கியிருக்கோம், 18 months போட்டு வாங்க முடியல. அதுக்கப்புறமா எப்படியோ ஒரு வழியாக ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கிட்டோம். வாங்க கேமரா பார்ப்போம். இந்த பாக்ஸுக்கு கீழே போட்டுக்கலாம், டிஸ்டர்பன்ஸ். கீழே போடக்கூடாது ராஜா, எடுத்து வச்சுக்கலாம். கீழே போட்டால் அப்புறமா வாரண்டி பண்ண முடியாது. இதுதான் பார்த்தீங்கன்னா Canon 200D Mark II சிங்கிள் லென்ஸு, டியூல் லென்ஸு கிடையாது. கேட்கல, தெரியுதா உங்களுக்கு? கேட்கல. இதை வந்து நாங்கள் இப்போ வந்து பிரித்து பார்க்குறோம். சத்தமாக பேசுகிறேன், சத்தமாக தான் பேசிகிட்டு இருக்கேன். ஆடியன்ஸு கேட்கணும்ல, ஆடியன்ஸு கேட்கும். இங்கே என்ன வச்சுருக்கு அதை பேசணும். தொண்டை பார்த்தீங்கன்னா எப்பவுமே கூட நம்ம தான் யூசர் மேனுவலு. இது வந்து ஃப்ளிப்கார்ட்லேருந்து வாங்கினதுக்கான பில்லு. இது வந்து Canon கனெக்ட்னு சொல்லிட்டு ஒரு ஆப் இருக்கும், கணக்கான QR கோட் இது. Canon கனெக்ட். ஐயோ பறக்குது. ஃபோன் வச்சுருவோம். வாரண்டி கார்டு இது வந்து எதுக்குன்னு தெரியல, வச்சுருவோம். இது வந்து என்ன ப்ராசஸர் யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு, அதேமாதிரி பேக் சைடு பார்த்தீங்கன்னா வாரண்டிக்கு 2 years வாரண்டி இது. அதனால் அந்த வாரண்டி ஸ்டிக்கரும் இருக்குது. இதில் யூஸ் பண்ணியிருக்க ப்ராசஸர்னு பார்த்தீங்கன்னா டிஜிடெக் 8. இது வந்து போன 200Dயோட அடுத்த அப்கிரேட் வெர்ஷன் இது. அதில் வந்து டிஜிடெக் 7 இருக்கும், Mark IIன்றதுனால டிஜிடெக் 8 இருக்குது இதில். அவ்வளோதான். இதுவும் அகைன் பில்லு தான். சரி வாங்க உள்ளே போய் பார்ப்போம் என்ன இருக்குன்னு. கேமரா உள்ள இப்படிதான் பேக் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒன்றுனா எடுத்து அந்த பொருளை எடுத்து எக்ஸ்பிளைன் பண்ணுவார். ஆஸ் யூஸ்வல் கொடுக்குற மாதிரி சார்ஜருக்கான பவர் கேபிள், ஒரு பேட்ரி, அப்புறம் பார்த்தீங்கன்னா கேமரா, அதுக்கான லென்ஸ் இருக்குது. அது வெறும் கவர் தான் தெரியுது, நீங்கள் எடுத்துக்காட்டா தான் ஆடியன்ஸுக்கு தெரியும். இருக்குப்பா, பொறுமையாக எடுக்கும்ல, பொறுமையாகவே எடு. லென்ஸு வேண்டாம், ஃபஸ்ட்டு பாடி எடுங்க, கேமரா பாடி எடுங்க. பாடி கொஞ்சம் வெயிட்டாக தான் இருக்குது, பரவாயில்ல. பாடி வெயிட்டாக இருந்தால் தான் வீடியோ வெயிட்டாக இருக்கும்.
அந்த கவர் அப்படி வச்சு கேமரா வாங்கியாச்சு. வீடியோ எடுக்கணும், அதை ஓடக்கூடாது. சரியா? கேமரா வீடியோ எடுக்கணும், ஓடக்கூடாது. இதுதான் Canon 200D பாடி. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ஒரு மேட் ஃபினிஷிங் லுக்கு தான், நல்லாயிருக்கு. இந்த சைடு பார்த்தீங்கன்னா மேட் ஃபினிஷிங் இதுதான் மேட் ஃபினிஷிங். ஓகே. இந்த சைடு பார்த்தீங்கன்னா HDMI போர்ட் இருக்குது, டைப் சி இல்லை, நார்மல் யூஎஸ்பி போர்ட் இருக்குது. இது வந்து இப்படி ஓப்பன் பண்ணலாம் அப்படின்னா தெரியும் உங்களுக்கு. இன்னும் கொஞ்சம் லைட்டாக மேலே ஏற்றி காட்டினப்போ தான் நல்லா தெரியும். இதுக்கு மேலே கை நான் இப்படி வச்சு பார்த்தாலே தெரியும். நீங்கள் கை நடுங்கணும், அதெல்லாம் பேசக்கூடாதுப்பா, அதற்கு கண்டென்ட் இல்லை. பம்பிங். இந்த சைடு பார்த்தீங்கன்னா மைக் போர்ட் இருக்குது, கீழே வந்து ஹெட்ஃபோன் போர்ட் இருக்குது. தெரியல, இதுக்கு மேலே என்னால் வந்து காட்ட முடியாது அப்படிங்க. அதேமாரி பார்த்தீங்கன்னா இது கேமரா ஆன் பண்ணி கூட காட்டலாங்க. பேட்டரி போட்டு இருங்க, முதல்ல ஒன்றும் இது வந்து ஃப்ளெக்சிபிள் டிஸ்பிளே, எந்த பக்கம் வேணாலும் நீங்கள் திருப்பி வச்சுக்கலாம். சப்போஸ் நீங்கள் வீலாக எடுக்கிறவங்களா இருந்தால் உங்களுக்கு இந்த கேமரா வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இந்த பக்கம் வச்சுட்டு இப்படியே எடுத்துகிட்டே போகலாம், உங்களுக்கும் அந்த பிக்சர் தெரியும். அதனால் நம்ம வீலாகில் எடுக்க போகிறது இல்லை. ஸோ நம்ம சேனல் பற்றி தான் தெரியும்ல, ஒன்லி என்டர்டெயின்மெண்ட் இன்ஃபர்மேஷன். அடுத்த ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா இது வந்து பேசிக் ஃபார் பிகினர் கேமரா. இது DSLR இப்போ நீங்கள் புதுசாக வாங்க போகிறீங்க, புதுசாக கற்றுக்கணும் அப்படின்னு சொன்னால் இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இதுக்குள்ளே இருக்க செட்டிங்ஸும் ரொம்ப ஈஸி தான், ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்கும். அதேமாரி பட்ஜெட் கேமரா பொறுத்த வரைக்கும் Canonல வந்து வீடியோ குவாலிட்டி வந்து சூப்பராக இருக்கும். அதனால் நீங்கள் வாங்கணும்னு நினச்சா இது தாராளமாக வாங்கலாம். இது மொத்தமாக இதுதான் பாடி, இது வந்து ஃப்ளாஷு, இது வந்து அடிஷனலாக யூடியூப் பிகினர்ஸ்க்கு மட்டும் இல்லாமல் நீங்கள் ஃபோட்டோகிராஃபி லவர்ஸாக இருக்கீங்க, ஃபோட்டோகிராஃபி மேலே ஒரு அபிப்பிராயமாக இருக்கீங்கன்னா கண்டிப்பாக இந்த கேமரா கூட நல்ல ஒரு பிகினிங், ஒரு பட்ஜெட்டான கேமரா தான். பாடி மட்டும் எவ்வளோ? 49,000 வரணும். பாடி மட்டும் வாங்கினீங்கன்னா 48,000 என்னமோ வருது. செக் பண்ணிக்கோங்க ஆன்லைனில், தெரியல, நான் தெரிஞ்சதுன்னு சொல்கிறேன். இந்த இடம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் அடிஷ்னலாக மைக்கு வாங்கி போட்டிங்கன்னா, இப்போது போயா ஷார்ட் பின் மைக்லாம் வாங்கி போட்டிங்கன்னா இந்த ஸ்லாட்டில் தான் போடணும். அதேமாரி இந்த இடத்துல மினிமம் சொல்லிட்டு ஒரு பட்டன் கொடுத்துருப்பாங்க, இன்ஃபர்மேஷன் சொல்லிட்டு ஒரு பட்டன் கொடுப்பாங்க. ஆல்ரெடி எல்லாருக்குமே தெரியும். நீங்கள் பிகினராக இருந்தால் தெரியாது, அது வந்து என்னன்னு சொல்லிட்டு நாங்களே நினச்சிக்கோங்களேன். ஆல்ரெடி நாங்களே யூடியூப் வீடியோ பார்த்து தான் கற்றுக்கிட்டோம். நாங்களும் அந்தளவுக்கு எக்ஸ்பர்ட்டில் ஒன்றும் இல்லை. சரி வாங்க லென்ஸ் பார்க்கலாம். லென்ஸுக்கே எவ்வளோ ஒரு பார்த்தீங்கன்னா பாதுகாப்பாக கொடுத்துருக்காங்க, ப்ரொடெக்ஷனாக கொடுத்துருக்காங்க. சென்சிட்டிவாக நம்ம பார்த்துக்கோங்க. என்னங்க வரைய மாட்டேங்குது 96 ஆமாம், லென்ஸை பிரிச்சுக்கலாம் ஃபஸ்ட்டு. இதுதான் Canon 18x55mm லென்ஸு. இதுதான் கிட் லென்ஸ். வேறு நாங்கள் பை பண்ணது இந்த லென்ஸ் மட்டும்தான். இதோட அடிஷ்னல் லென்ஸ் வரும் 55x250mm லென்ஸ். அது வந்து இப்போதைக்கு ஸ்டாக் இல்லை, ஆன்லைன்லேயும் இல்லை, ஆஃப்லைன்லேயும் இல்லை. அதனால் ஸோ நாங்கள் இது மட்டும் வாங்கலாம். ஆஃப்லைன் இல்லை, ஷாப்பில் இல்லை, ஆஃப்லைன் தான். அதுதான்ப்பா. சரி சரி சொல்லு. சரி, இதை வந்து நம்ம எப்படி பாடியில் இன்செர்ட் பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இந்த இடத்துல ஒரு கேப் மாதிரி இருக்குது தெரியுங்களா, இதை வந்து ஓப்பன் பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த இடம் வந்து மெயின். இதில் வந்து ஃபுல்லாக டஸ்ட்டு எதுவுமே போக பார்த்துக்கோங்க. டஸ்ட்டு போயிடுச்சுன்னா கேமராவே வேஸ்ட் ஆகிடும். இப்போ வந்து இந்த இடத்துல இருக்க பார்த்துக்கோங்க, நீங்கள் மூடிவீங்க. இப்போ டஸ்ட்டு போயிடுச்சுன்னா இந்த இதை வந்து இப்படி ஓப்பன் பண்ணிங்கன்னா இந்த இது ஓப்பன் ஆகும். இதை வந்து இப்படி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஓப்பன் ஆகும். ஆல்ரெடி ஓப்பன் பண்ணி தான் இருக்குது. இப்போ கேமராவில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு ஒயிட் ஐக்கான் இருக்கும், அதேமாரி லென்ஸுலேயும் இந்த ஒயிட் ஐக்கான் இருக்கும். அதோட சேர்த்து இது பண்ணுங்கள். சேர்த்து இது பண்ணிட்டு இன்செர்ட் பண்ணுறதுல வந்து பயங்கரமான எக்ஸ்பர்ட் இது. இப்போ தானே சொன்ன அதற்கு கண்ட்ரி போகாதீங்கன்ட்டு. கண்ட்ரி இல்லை, கண்ட்ரிட்டா சாரிங்க. இது வந்து இப்படி ரொட்டேட் பண்ணிங்கன்னா கிளிக்குன்னு ஒரு சவுண்ட் வரும். இது வந்து லென்ஸ் வந்து பாடியோட இன்செர்ட் பண்ணியாச்சு. இது வந்து பேட்டரி என்ன இடத்துல போடணும்னு பார்த்துக்கலாம். பேட்டரி வந்து இந்த இடத்துல தான் போடணும். சும்மா அதெல்லாம் உட்காந்துட்டு இருக்கீங்க, பேட்டரி போடுங்க. பேட்டரி தான், பேட்டரி வந்து இதுதான் போடணும். இதுதான் நினைக்கிறேன். போட்டாச்சு. மெமரி கார்டு பாக்கெட்டில் வச்சு தானே பண்ணுங்க. அதுதான் மெமரி கார்டு. இது போடுறதுக்கு எப்படின்னு சொல்லிட்டு அதுலேயே பேட்டரி பக்கத்துல ஒரு ஸ்லாட் இருக்கு, அதில் தான் போடுறாரு. அது எப்படி போடணும்ல, கேமராவெல்லாம் எப்படி போடணும், கேமராவில் காட்டியா நீங்கள் இப்படி இந்த டைப்பில் போடுங்க. இல்லை போட்டுச்சு, அது எந்த பக்கம் போடணுமோ அந்த சைடில் அது இன்செர்ட் ஆகாது.
இந்த டிஸ்பிளே வேணும்னாலும் ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணாமல் எப்படி பார்ப்பேன்? வியூ ஃபைண்டரில் பார்க்கலாம்ல, இதுவாக இருக்குல்ல. சரி சரி. அடுத்தது ஆன் பண்ணுறது பார்த்தீங்கன்னா மேலே ஆன் ஆஃப் பட்டன் இருக்கும். அது வந்து ஆன் பண்ணிங்கன்னா இந்த டிஸ்பிளே உங்களுக்கு ஓப்பன் ஆகும். ஆல்ரெடி நாங்கள் அன்பாக்ஸ் பண்ணியாச்சு. உங்களுக்கு சரி வீடியோன்னு சொல்லிட்டு பாக்ஸ் சும்மா வச்சுருக்கோம். இந்த டிஸ்பிளேல வந்து நீங்கள் லென்ஸ் வழியாக பார்க்கணுன்னா இந்த ரெட் கலர் ஒரு பட்டன் இருக்குல்ல, அதை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு காட்டும். இப்போ லோகேஷ் உங்களுக்கு தெரியாது. தெரியல. இப்போ தெரியாதுங்களா? அதெல்லாம் தெரியாது, முதல்ல எக்ஸ்பிளைன் மட்டும் பண்ணு. இப்போ வந்து லென்ஸ் ஆல்ரெடி இப்படி ஓப்பன் பண்ணுறது உங்களுக்கு தெரியும், அவ்வளோதான். மற்றபடி வேறு எந்த ஃபீச்சர்ஸும் கிடையாது. இல்லை இதேமாரி இதோட ஸ்பெசிஃபிகேஷன் பார்க்கலாம் வாங்க. இனிமேல் தான் ஸ்பெசிஃபிகேஷனே சொல்ல போறியா? ஆமாப்பா, இது வரைக்கும் என்னப்பா எக்ஸ்பிளைன் தான் பண்ணுங்க. எக்ஸ்பிளைன் பண்ணால் ஸ்பெசிஃபிகேஷன் தான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்த. ஆமாம் வாங்க, இதுக்கப்புறம் கரெக்டான மூடியாக பார்த்து போடு. மூடி கரெக்டாக போட்டேங்க. பாக்ஸை பார்த்து சொல்கிறேன். இது வந்து என்னென்ன ஸ்பெசிஃபிகேஷன் இருக்குன்னா, இதோட சென்சார் வந்து 24.1 மெகா பிக்சல் கிராப் சென்சார். இது கிராப் சென்சார் வந்து நீங்கள் எத்தனை லென்ஸு போடுறீங்களோ அதை வந்து டபுள் மடங்காக உங்களுக்கு காட்டும். இப்போ 55 லென்ஸு போட்டிங்கன்னா அது வந்து உங்களுக்கு 75 காட்டும். 75 போட்டிங்கன்னா 100 காட்டும், அந்தமாரி காட்டும். அப்புறம் வந்து ஐஎஸ்ஓ வந்து ஸ்டார்டிங் இது வந்து 25,600 வரைக்கும் இருக்குது. எக்ஸ்டாண்டபிள் வந்து 128 வரைக்கும் இருக்குன்னு போட்டிருக்காங்க, அப்படின்னு தெரியல. இது வந்து டூல் பிக்சல் ஆட்டோ ஃபோக்கஸ் இருக்குது. அது எப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து இந்த இதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணிட்டீங்கன்னா, சப்போஸ் நீங்கள் இதை எடுத்துகிட்டு வந்தாலும் உங்களுக்கு ஃபோக்கஸ் ஆகும். அதுதான் டூல் பிக்சல். இல்லை அந்த இடத்துக்கு ஃபோக்கஸ் ஆகும்னா பின்னாடி இருக்கிறது இதை மறைச்சாலும் ஃபோக்கஸ் ஆகுமா? ஆகும். வேரி ஆங்கிள் டிஸ்பிளே எல்லாம் காமிச்சலாம். அது இருக்குது. இதில் வந்து இன்பில்ட்டாக ஒய்ஃபை இருக்குது, ப்ளூடூத்தும் இருக்குது. நீங்கள் எது வேணால் கனெக்ட் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன் கேன் கனெக்ட் ஆப் மூலமாக அது கனெக்ட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. இதுக்கப்புறம் வீடியோ தான் அதுதான் பார்ப்போம். எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாங்கள் சொல்லிட்டோம், அவ்வளோதான். இதுக்கப்புறம் நாங்கள் ஏதாவது பாயிண்ட் மிஸ் பண்ணியிருந்தாலும் நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ எங்களுக்கு தெரியாத டெக்னிக்கல் பாயிண்ட்ஸும் நாங்கள் தெரிஞ்சுக்கணும். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இனிமேல் எங்களோட அப்கிரேஷன் வீடியோ எல்லாமே இந்த கேமராவில் தான் வரப்போகுது ஃபியூச்சரில். பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. போஸ் கைஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பண்ணிடுங்க. முக்கியமான டவுட்டு பெல் பட்டனையும் டிங்கிட்டு தட்டுங்க, தட்டி ஆள்னு கொடுத்துருங்க.